வெனஸ்டே ஈவினிங் தர்ணிகா ஸ்கூல்லேருந்து வந்தோடனே என்னைக்காச்சும் ஒரு நாள் டீயில் வந்து பிஸ்கெட் தொட்டு சாப்பிடுவோம். ஸோ அதனால் அவளுக்கும் எனக்கும் இன்றைக்கி டீ தான் வச்சுட்ருந்தேன். இந்த வருஷம் தீபாவளி என்னன்னு தெரியல, சண்டேல வரதுனாலயா, இல்லை பொண்ணுங்க 2 பேருக்கும் எக்ஸாம் நடக்குதுங்கனாலயா, இல்லை வந்து லீவ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அதனாலயா என்னன்னு தெரியல. இந்த தீபாவளி வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லாமல் இன்னும் 3 நாள் தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா புளி வந்து ஜாடியில் தீர்ந்துருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கும் ஊற வச்சுட்டு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு தான், அதனால் அரிசியும் ஊற வச்சுட்டேன். மல்லிப்பூ ஊசி மல்லி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். தர்ணிகா ஹோம்ஒர்க் பண்ணும்போதே அப்படியே பூ கட்டிடலான்னு சொல்லி 5 மணிக்கு உட்காந்தேன். 6:30 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா 2 பூவும் கட்டி முடிச்சேனே. கொஞ்சம் மட்டும் தலைக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரில் போட்டு கடல மிட்டாய் பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருது. இன்றைக்கி காலையில் மத்தியானம் 2 வேளையும் வந்து டிஃபன், அதனால் நைட் வந்து சாப்பாடு வச்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டு உப்பு பருப்புக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து சட்டியிலே வேக வச்சுட்டேன். அந்த தண்ணி எடுத்து கொஞ்சமாக ரசமும் வச்சுட்டு அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டேன். காயெல்லாம் எதுவும் செய்யல. ஸோ சிம்பிளான லஞ்ச், ஆனால் சூப்பராக இருக்கும் இது. நெய்யோட அந்த உப்பு பருப்பு ரசம் ஊறுகாய் அப்பளத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மினி விலாகில் பார்க்கலாம்.